என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என் பக்கத்துல பாருங்க புது கேரக்டர் யாருன்னா எங்க அத்தை பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கசின் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அதனால சரி வந்தவங்களை மிஸ் பண்ணக்கூடாது சொல்லிட்டு ஒரு ஸ்னீசிங் சேலஞ்ச் எடுத்தேன். நீங்க தான் கேட்டீங்களா என் ஃபேமிலி மெம்பர்ஸ் போட சொல்லி, அதுக்காக தான் அவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மார்ட் கலை 20 அந்த அக்கௌண்ட்ல வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டு இருப்பாங்க. நீங்க நிறைய பாருங்க, போயிட்டு அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோல போகலாம். உள்ள ரொம்ப சவுண்டா இருக்குன்னு நாங்கள் வந்து லொக்கேஷனை மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெளியே வந்து உட்காந்துருக்கோம். இப்போ பாருங்க, இப்போ தான் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்து காட்ட போகிறேன் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, எடுத்து வச்சு சிக்கி போடுறேன், மூக்கு பொடி போடுற மாதிரி போட்டுற வேண்டியதான். போட்டுட்டேன். அடுத்து உனக்குண்ணா ரெடியா? தும்மல் வருதா இல்லையான்னு பார்ப்போம். உள்ள போய் கொடாயிட்டு மூக்க எதனா பண்ணிட்டு போயிட போறாங்க. வரைய மூக்க அதே 2 பயமா இருக்கு. இல்லை, அவங்க சொன்னதுதான் இது ஆயுர்வேதிக், நோ சைடு எஃபெக்ட்ஸ். இவளை நம்பி முக்கியமான ஒரு பொருளை அவகிட்ட பண்ணி போறேன். ஒரு மனுஷன் உயிர் வாழத்துக்கு தேவையானது மூக்கு ஒண்ணு சுவாசிக்கிறதுக்கு, அதான் அவளை நம்பி நான் ஒப்படைக்கிறேன். ஏன் உண்மையில வரல இன்னைக்குன்னு பார்த்தேன், உன்னாலதான். நான் ட்ரை பண்ணவா? ஓகே, என்ன பண்ண உரின் ஏதாவதுல நம்பலாம். முன்னாடி தான் நான் போட்டேன். மூக்குள்ள போயிச்சா? ரெண்டு தும்மலா? 2 தும்மல் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னா அது வந்துடும். நீ தும்மல் வந்துச்சுன்னா உனக்கு வந்துடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மூக்கில் போயிட்டு ஒன்றுமே பண்ணல, பழக்கமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி வந்துச்சா இல்லையா தும்மல? போட்டுன்னு இருப்ப? இல்லை இல்லை, எனக்கு தும்மல் வந்துயே. கொஞ்சோண்டு எடுத்து தானே போட்டா? கொஞ்சம் போட்டேன். மீதியாக குத்துட்டு டப்பால் தான் போட்டுனேன். சரி பண்ண நடிவோம். ஒன்றாவது நெடியா இருக்கு, ஜாஸ்தி நெடியா இருக்கு. அழ வச்சு அனுப்பி போகிறேன் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தவங்க. சேலஞ்ச் இது உனக்கு? ஸ்னீசிங் சேலஞ்ச். நீ அதிகமாக தும்பையா? நான் 2 வாட்டி தும்பிட்ட போதும். நான் தான் தும்பவே இல்லையே. நான் தான் ஜெயிச்சேன். அப்போ இது மூக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வந்தாங்க. நான் தான் ஜெயிச்சேன். ஒத்துன்னு சொல்லுங்க. அதுதான் சரியா போச்சு. சரியாயிடும் கொஞ்ச நேரத்தில். 2 வாட்டி தான் சரியா போச்சு. நான் தான் ஜெயிச்சேன். ஒத்துணி வீடியோ முடிச்சுட்டு நான் 2 வாட்டி தும்பிட்டேன் வீடியோவில். நீ வீடியோவில் பாரு. நான் என்ன தும்பவே இல்லை, நான் வராமல் விட மாட்டேன். நீ என்ன சொன்ன? யார் அதிகமாக தும்புறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். அப்போ யார் ஜெயிச்சது? நீ தான் ஜெயிச்ச. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாருங்க இந்த பவுடர் போட்டு போட்டு என் மூக்கு வந்து பழக்கமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தும்பல் வராமல் இருக்குது. என் பட்டுக்கொலை பண்ணும்போது வந்துச்சு, எனக்கு வரல இப்போது. அதனால் இந்த சேலஞ்சோட வின்னர் இவங்க தான். இவங்க பேர் வந்து கலைவாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.